வெற்றி தோல்வியின் சமத்துவம். அன்பு தெய்வ பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய நாமத்தில் நல்வாழ்த்துக்கள். இந்த 3வது மாதத்திலும் கூட உங்களோடு கூட பேசுவது மிகுந்த சந்தோஷம். வெற்றி தோல்வி என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் சகஜமானது ஒன்று. தோல்வி வரும்போது அழுதுகிட்டு இருப்பதும், வெற்றி வரும்போதும் சிரிச்சுக்கிட்டு இருப்பதும் நல்லதல்ல. வெற்றி தோல்விகள் சகஜமாக வந்து போகும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த அருமையான இந்த 3வது மாதத்துடைய இந்த நேரத்தில் தானே உங்களை உற்சாகப்படுத்தி சில வார்த்தைகளை பேசுவது மிகவும் அவசியம். படிச்சுட்டே இருக்கிறவன் எப்போதுமே கொஞ்சம் புத்திசாலியா செயல்படுவான். அதுபோல ஆலோசனையை கேட்டுக்கிட்டே இருக்கிறவன் எப்பொழுதுமே அவன் புத்திசாலியாய் காணப்படுவான். அதனால ஆலோசனைகள் மனுஷனுக்கு மிக மிக அவசியமானது. அதனாலதான் நீதிமொழிகள் புஸ்தகம் 15:22 வாசிக்கும் போது, ஆலோசனை இல்லாமையால் எண்ணங்கள் சித்தியாமற்று போகும், ஆலோசனைக்காரர் அநேகர் இருந்தால் அவைகள் உறுதிப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு இதை போன்ற கர்த்தருடைய வார்த்தை ஆலோசனையாக வரும்போது நமக்கு மிகுந்த பலனை தருகிறது. நம்ம எங்க மிஸ்டேக் பண்றோம், எங்க கீழே விழுந்திருக்கிறோம், எங்க எந்திரிச்சு நிற்க வேண்டிய நேரத்துல நம்ம எந்திரிச்சு நிற்காம இருக்கிறோம், ஸ்டடி ஆக வேண்டிய நேரத்துல எங்க ஸ்டடி இல்லாம இருக்கிறோம் என்பதையெல்லாம் நமக்கு கூட்டி கழித்து சொல்லக்கூடிய ஒரு அருமை புத்தகம்தான் நமது பரிசுத்த வேதாகமம். அதாவது இப்பேறிப்பட்ட ஒரு பரிசுத்த வேதாகமத்தில் ஆலோசனைகள் ஏராளமாக உண்டு. ஏன், நமது ஆண்டவருடைய பெயர்ல ஒரு பெயர் தான் ஆலோசனை கர்த்தர் அப்படின்னு. ஆமா, அவர் ஆலோசனை கர்த்தர். ஏன், அவர் நமக்கு ஆலோசனைக்காரராக இருப்பது மிகவும் அவசியம். அதனால இந்த நேரத்தில் வெற்றி தோல்வியின் சமத்துவத்தை பற்றி நீங்கள் அறிந்து கொள்வது மிக அவசியம். வெற்றி தோல்வியின் சமத்துவம். இப்போ நம்ம சில விளையாட்டுகளை நினைப்படுத்திக்கிட்டு வெற்றி பெற்றால் தான் சரி அப்படின்னு சில விளையாட்டுகளை மட்டும் நினைப்படுத்தி கொள்ளக்கூடாது. அப்படி நீங்க நினைப்படுத்திக்கிட்டா வெற்றி மிக அவசியம் என்றும் தோல்வி மிக மோசம் என்றும் நீங்கள் கணித்து விடுவீர்கள். சில விளையாட்டுகளை மனசுல வச்சுக்கிட்டு செய்யக்கூடாது. வாழ்க்கை என்ற இந்த கட்டத்தை நினைப்படுத்தி பாருங்க. வெற்றி தோல்விகள் சமத்துவத்தில் இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். நான் மீண்டும் சொல்லுகிறேன், சில விளையாட்டு போட்டிகளை மனசுல வச்சுக்கிட்டு தோல்வி அடைவது எவ்வளவு பெரிய அவமானம், தோல்வி அடைவது தேசத்திற்கு எவ்வளவு பெரிய இழிவு அப்படின்னு சில கேம்ஸ் விளையாட்டு போட்டிகளை மனசுல வச்சுக்கிட்டு இதை பார்க்க வேண்டாம். ஆனா வாழ்க்கையில நிறைய போட்டிகள் இருக்கு இல்லையா? ஆமா, இந்த வாழ்க்கையின் போட்டியின் திசையில பார்ப்போம் என்றால் அப்போ விளையாட்டுல காணப்படுகிற வெற்றி தோல்விகள் இங்க வந்துட்டு அது வேறு விதத்துல காணப்பட ஆரம்பிக்கும். விளையாட்டு மைதானத்துல காணப்படுகிற தோல்விக்குரிய அர்த்தம், வெற்றிக்குரிய அர்த்தம், வாழ்க்கையின் பயணத்துல காணப்படுகிற தோல்விக்குரிய அர்த்தம், வெற்றிக்குரிய அர்த்தம் மிக மிக வித்தியாசம் உள்ளதாக இருக்கும். அதனால இருந்து பரிசுத்த வேதாகமத்துல இருந்து மீண்டுமாக உங்களுக்கு எடுத்து காட்டி இந்த வெற்றி தோல்விகள் சமத்துவம் எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கு அப்படின்னு காட்டுவதனால் இந்த அவதி நிறைந்த இந்த உலகத்துல, பிரச்சனை நிறைந்த இந்த உலகத்துல, கஷ்டங்கள் நிறைந்த இந்த உலகத்துல, எதிர்ப்புகள், போராட்டங்கள், எதிர்காலம் எப்படிதான் இருக்க போகுமோ அப்படின்ற பயங்களும் பீதிகளும் அடங்கியிருக்கிற இந்த உலகத்துல இந்த ஒரு சின்ன ஆலோசனை நிச்சயமாக உங்களை பலப்படுத்தும், உறுதிப்படுத்தும் அப்படி நான் நினைக்கிறேன். நீங்க பலமுள்ளவர்களாக நிற்கணும். அதுதான் இறைவாக்குடைய முக்கியமான ஒரு காரியம். நம்முடைய கர்த்தர் நீதிமொழிகள் 19:20 சொல்லுகிறபடி, உன் அந்திய காலத்தில் நீ ஞானமுள்ளவனாய் இருக்கும்படி இப்போ ஆலோசனையை கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள் அப்படின்னு நம்மை வழிநடத்துமாறு பார்க்கிறார். ஏன் ஆண்டவர் பல நேரங்களில் நம்மை ஆடுகள் என்றும் அவரை மேய்ப்பன் என்றும் ஏன் இறைவன் குறிப்பிடுகிறார்? ஏன்னா ஆடுகள் மேய்ப்பனுடைய ஆலோசனையில் நடக்க வேண்டும் அல்லவா? அதனாலதான் ஆண்டவர் அப்படி சொல்லுகிறார். துவண்டு கிடக்கிற உன்னுடைய மனதுக்கு
கஷ்டம் பாரங்கள் நிறைந்த உன்னுடைய மனதுக்கு ஒரு சின்ன மருந்தாக இது கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, பரிசுத்த வேதாகமத்தை நாம திறந்து வாசிக்கும் போது அங்க மிக மிக ஒரு வெற்றி சிறந்த மனிதர்கள் குறித்து எப்பொழுதும் பேசப்படுகிறது நீங்கள் பார்க்கலாம். உதாரணமாக தாவீதுடைய வாழ்க்கை குறித்து எடுத்து பேசக்கூடிய காரியம், கோலியாத்தை எப்படி வெற்றி பெற்றார். அதே போல சிம்சோனை குறித்து பேசப்படுகிற காரியம், அவருடைய வாழ்க்கை முழுவதுமாக வெற்றி தான். எப்பொழுது அவர் தோல்வி அடைந்தாரோ அப்பொழுதே அவருடைய கதை முடிந்தது. அப்படித்தானே வாசிக்கிறோம். அதுபோல பல்வேறுடைய வாழ்க்கை கூட அப்படிதான். டானியலுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக இருந்தது அப்படின்னு சொல்லி பல வெற்றிகளை மனசுல வச்சுக்கிறோம். உலகத்துல போய் பாருங்க, வெற்றியே நீ நினைப்ப என்று சொன்னால் வெற்றி தான் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நான் என்ன, நீங்க தோல்வி அடையணும் நான் பேச வரேன், அப்படி இல்லையே. நீங்கள் வெற்றி பெறணும். வெற்றி என்பது மெய்யாகவே அது சந்தோஷத்துக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது. ஆனால் எதன் மீது வெற்றி பெறுகிறோம் என்பதுதான் மிக முக்கியமானது. யார் மீது வெற்றி பெறுகிறோம் என்பதுதான் மிக முக்கியமானது. எதன் மீது யார் மீது வெற்றி பெறுகிறோம் என்ற அர்த்தமே இல்லாம வெற்றி எல்லா விதத்திலும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ மதியீனம் தெரியுமா? ஆனால் இன்றைக்குரிய ஜெனரேஷனுக்குரிய இந்த காலகட்டத்தில் அநேக எழுத்தாளர்கள், உன் சிந்தனை எப்படியோ அப்படிதான் நீயும் இருப்ப. உன் சிந்தனையில வெறும் பயங்களும் தோல்விகளும் இருக்கும் என்றால் நீ வெறும் தோல்விகளைத்தான் அடைந்துட்டே இருப்ப. உன் சிந்தனையில் வெற்றி இருக்கணும். நான் வெற்றி பெறுவேன், நான் வெற்றி பெறுவேன், நான் வெற்றி பெறுவேன், நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்பொழுது நீ வெற்றி பெறுவாய் அப்படின்னு கற்றுக் கொடுத்துட்டாங்க. அதனால நம்ம அந்த ஒரு திசையிலேயே பிரயாணம் பண்ண ஆரம்பிச்சிடும். ஆனால் வாழ்க்கை எப்பொழுதுமே அப்பேரிப்பட்ட ஒரு ஆலோசனையில் நடக்கும்படியாக, ஆலோசனையை கடைபிடிக்கும்படியாக மற்றும் நமக்கு ஊக்குவிக்கவில்லை. இன்னும் அநேக காரியங்கள் உண்டு. உதாரணமாக தாவீதை குறித்து இவ்வளவு நேரம் நாம் பேசினோம். தாவீதுடைய வாழ்க்கையில நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அவர் எந்நாளைக்கும் எப்பொழுதும் வெற்றி உள்ளவராக நடந்தார், வெற்றி நடை போட்டார். இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் தாவீது தானே விரும்பி எவ்வளவு தோல்விகளை அவர் ஏற்றுக்கொண்டார் என்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. ஆமா, சில மனிதர்கள், மனிதர்கள், வீரர்கள் விரும்பி தோல்வி அடைவார்கள். உண்மையிலேயே அதனுடைய முடிவை பார்க்கும் என்று சொன்னால் அந்த தோல்வி அந்த மனிதர்களுக்கு எந்த அவமானத்தையும் கொண்டு வராது, எந்த விதமான இழப்புகளையும் கொண்டு வராது. உண்மையா சொல்லப்போம் என்றால், ஏன் சொன்னா தோல்வியில கூட என்ன இருக்கு என்பதை குறித்து சிலர்கள் மட்டும்தான் அறிந்திருக்கிறார்கள். அப்படிதான் தோல்வியும் வெற்றியும் நீங்க சமத்துவம் படுத்தி பார்க்கணும். அப்போதுதான் வாழ்க்கையில சகிப்புத்தன்மை எங்க காட்டணும், அதே போல வந்துட்டு வாழ்க்கை இன்பமா வச்சுக்கிறது எப்படி அப்படின்னு முன்னோக்கி நீங்க செல்லுவீங்க. இல்லை என்றால் யாருமே எனக்கு இல்லை, நான் ரொம்ப அனாதியாக இருக்கிறேன், எனக்கு யாருமே சப்போர்ட்டிங் இல்லை, ஐயோ என்னுடைய வாழ்க்கையை இருள் அடைஞ்சு கிடக்கிறது, நான் என்ன செய்யணும் அடுத்தது எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்கிறது அப்படின்ற குழப்பத்துல நீங்க தள்ளப்பட்டுருவீங்க. ஏன் குழப்பம் அடைகிறீங்க? நீங்க தனியா இருந்தாலும் சரிதான். உங்களுக்கு அம்மா அப்பா இல்லையா? அல்லா விட்டால் அனாதியா இருக்கிறீங்களா? கூட பிறந்தவங்க இல்லையா? பரவாயில்லைங்க, நீங்க தனியா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் உங்களுக்கு தான் துணையாக ஏதோ சத்திய வேதாகமம் இருக்க. இந்த சத்திய வேதாகமம் தருகிற ஆலோசனை தான், ஐயோ எத்தனையோ உறவுகள் உங்க கூட இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்திற்குள்ள உங்களை நடத்தி செல்ல அந்த உறவுகளால கூட முடியாது, இந்த வேதத்தால முடியும். ஏனவைதான் வேதத்தின் ஆலோசனையை கேட்பது மிக நல்லது. 1 சாமுவேல் புஸ்தகத்துல நாம் வரும்போது, தாவீது விரும்பிதான் அநேக தோல்விகளை தனக்கென்றே தேடிக்கிட்டார். அந்த தோல்விகள் அன்றைக்கு அவர் தேடும் போது எல்லோரும் நினைத்தார்கள், புத்தி இல்லாதவன், கடவுளுடைய ஆசீர்வாதத்தை கரைய பண்ணுகிறவன், தேவனுடைய ஆசீர்வாதத்தை அனுபவிக்க தெரியாதவன், எப்ப பாரு வருகிற வெற்றியை கூட தள்ளிவிட்டு தோல்வியே தழுவி கொள்ளுகிறான், தோல்வியை தழுவி கொள்வதனால் இவனுக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லி அநேக சிப்பாய்கள், சில பேர்கள் தாவீதோடு கூட ஒட்டி கொண்டிருந்த சில சிப்பாய்கள் அவரை குறித்து ஏளனமாக இருந்தார்கள். ஒரு முறை
அபிசாய் அப்படின்னு சொல்லக்கூடிய தாவீதுடைய சிநேகிதனும் வீரனுமாய் இருக்கிற அபிசாய் தாவீதுடைய சத்ரு, அதாவது என்ன சொல்லலாம், தாவீதை கண்டெடுத்தில் கொள்ளும்படியாகவும், அல்லாவிட்டால் அவனை உயிரோடு பிடித்து தரும்படியாகவும், அல்லாவிட்டால் அவன் தலையை வெட்டி தரும்படியாகவும் சவுல் மன்னனுடைய ஒரு கட்டளையாக இருந்தது. அப்ப சவுல் யாராய் இருந்திருக்க கூடும்? தாவீதுக்கு மிகப்பெரிய சத்ரு. சரி, இது தாவீது பக்கம் கேட்க வேண்டாம், சவுல் பக்கம் போய் கேட்கலாம். உம்முடைய சத்ரு யார் அப்படின்னு சவுல கேட்டா, நேரடியாக அவருடைய கை பிலிஸ்டர் மேலோ அமலேக்கர்கள் மேலேயோ செல்லாது, தாவீதின் மீது தான் செல்லும். தாவீதை எப்படியாவது தானே பிடித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவன் வகை தேடி, அவன் என்றால் சவுல் வகை தேடி புறப்படுகிறார். ஆனால் புறப்படுகிற நேரத்தில் வந்துட்டு என்ன நடக்க தெரியுமா? தாவீதை தேடி தேடி கண்டுபிடிக்க முடியாம அன்று அவர்களுக்கு ஓய்வு தேவைப்படுவதனால் அங்கு தூங்கி விடுகிறார்கள். எல்லோரும் அயர்ந்த நித்திரையை செய்து கொண்டிருக்கும் போது தூரத்துல இருந்து தாவீதும் அபிசாயும் 2 பேர் வாட்ச் அவுட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த படைய மன்னனுடைய படை தாவீதை தேடி அவன் தலையை கொய்து விட வேண்டும் என்று சொல்லி தேடி வந்திருக்கிறாங்க. இது தூரத்துல இருந்து பாக்குறாங்க, இவங்க எல்லாம் தூங்கிட்டாங்க அப்படின்னு. அப்போ அபிசாய் என்ன தெரியுமா சொல்றாரு? 26ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. அப்பொழுது அபிசாய் தாவீதை பார்த்து, இன்று தேவன் உம்முடைய சத்ருவை உம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார். இப்போதும் நான் அவனை ஈட்டியினால் 2 குத்தாக குத்தாமல் ஒரே குத்தாக நிலத்தில் உருவ குத்துட்டுமா என்றான். பாத்தீங்களா? ஓ, அபிசாய்க்கு தெரிது, எப்ப பார் தோல்வியிலேயே இருக்கிற, இப்ப பார் கடவுளே உனக்கு ஒரு வெற்றியை கொடுத்திருக்கிறார். அயர்ந்து நித்திரை செய்து கொண்டிருக்கிறான் உன்னுடைய விரோதி. அவனோடு கூட சேர்ந்த படைகளும் நித்திரை செய்து கொண்டிருக்கிறது. நீ நினைத்தால், ஏன் நீ நினைக்கிற, எனக்கு ஒரே ஒரு கட்டளையிடும், 2 குத்தாக அல்ல ஒரே குத்தாக உருவ குத்துட்டுமா. உன் விரோதி இனி தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. இனி எப்பொழுதும் உனக்கு வெற்றி தான். என்ன சொல்ற அப்படின்னு அபிசாய் கேட்கிறாப்ல. அதற்கு 9ஆம் வசனத்துல தாவீது என்ன சொல்லுகிறார் படிச்சு பாருங்க. தாவீது அபிசாயை பார்த்து, அவரை கொல்லாத, கர்த்தர் அபிஷேகம் பண்ணுவித்தவர் மேல் தன் கையை போட்டு குற்றம் இல்லாமற்று போகிறவன் யார் என்று சொன்னான். பின்னும் தாவீது, கர்த்தர் அவரை அடித்து அல்லது அவருடைய காலம் வந்து அவர் மரித்து அல்லது அவர் யுத்தத்திற்கு போய் மாண்டால் ஒழிய நான் என் கையை கர்த்தர் அபிஷேகம் பண்ண வித்தவர் மேல் போடாதபடிக்கு கர்த்தர் என்னை காக்க கடவர் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிற, இப்பொழுதும் அவர் தலைமாட்டில் இருக்கிற ஈட்டியையும் தண்ணீர் சொம்பையும் எடுத்துக்கொண்டு போவோம் என்றான். பாருங்க, தோல்வி, விரும்பி தோல்விய அவர் ஏத்துக்கிறார். யார்? தாவீது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, மனிதனுடைய வாழ்க்கையில் சும்மா கலகலப்பா சிரிச்சிட்டு இருக்கிறது மட்டும்தான் உண்மையிலேயே சந்தோஷத்துக்குரிய வாழ்க்கை அல்ல. அதுபோல வெற்றி மேல் வெற்றி சிறக்க பண்ணிக்கிட்டே இருக்கிறதா மனிதனுடைய வாழ்க்கை அல்ல. தாவீதை போல சில வீரர்களை நாம் பார்க்கணும். விரும்பி தோல்விய அவங்க அங்கீகரிக்கிறாங்க. ஏன் விரும்பி தோல்வி அங்கீகரிக்கிறார்னா அவரே அதுல சொல்றார், நான் இந்த வெற்றிக்காக குறுக்கு வழியை நான் தேடிடக்கூடாது, இந்த வெற்றிக்காக தகாத வழிகளை நான் கடைபிடிச்சிடக்கூடாது. வாழ்க்கையில மிகப்பெரிய மோசமான நிலை இதுதான். கல்யாணம் கட்டிய அந்த காலகட்டத்தில் இருவரும் கபடமற்றவர்களாக சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையை தள்ளிக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் ஏனோ ஏதோ இப்பொழுது இருவரும் சராமரியாக குற்றங்களை வீசிக்கொள்ள ஆரம்பிப்பார்கள். நீ சரியில்லை, நான் சரியில்லை, உன்னுடைய போக்கு சரியில்லை, இப்படி சராமரியாக வீசிக்கொள்ள ஆரம்பிப்பார்கள். எது? குற்றச்சாட்டுகளை. இப்படி வீசிக்கொள்வதனால் ஒருவேளை ஆத்திரங்கள், நமக்கு இருக்கக்கூடிய ஆத்திரங்கள் தணிக்கப்படலாம். ஆனா உண்மையிலேயே நம்முடைய வாழ்க்கையில் அமைதி வந்து சேராது. அமைதியால் தணிக்கப்பட மாட்டோம், வெறும் ஆத்திரங்கள் மட்டும்தான் தணிக்கப்பட்டுடும். அதனால தாவீதை போல சில தோல்விகளை நம்ம விரும்பி எடுப்போம் என்று சொன்னார். அவர் யாரு? அவரும் என்னுடைய கணவர் தானே, அவர் என்னுடைய கணவர் தானே. இப்பொழுது அவரை குறித்து நான் வெளியே சொல்லுவதனால் என்னுடைய ஆத்திரங்கள் தீர்க்கப்படமே ஒழிய, ஆனால் அமைதி காக்கப்படாதே. சரி, இவள் யார்? இவள் என்னுடைய மனைவி தானே,
இது என்னுடைய பிள்ளை தானே என்கிற ஒரு ஆலோசனையை நம்ம கொள்ளல அப்படின்னு சொன்னா, நான் உண்மையிலேயே வந்துட்டு ஒரு மற்றவங்க நம்ம வீட்டில் ஆலோசனை கேட்க வந்தாலும், எப்படி உங்க குடும்பம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு பேச வந்தாலும், சராமரியாக்க பழிவாங்குதலுக்குரிய காரியங்களை கணவரை குறித்தோ மனைவியை குறித்தோ பிள்ளைகளை குறித்தோ பெற்றவர்களை குறித்தோ நம்ம வரிசையா சொல்ல ஆரம்பிச்சிடுவோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்படி சொல்லுவதனால் அவங்க கிட்ட இந்த மிஞ்சினால் பரிதாபத்தை மட்டும்தான் நீங்கள் வாங்க முடியும், வேற ஒன்றும் வாங்க முடியாது. ஐயோ பாவம், அவ்வளவுதான் சொல்லுவார்கள். சில நேரங்களில் ஐயோ கேட்டா இவன் தான் புத்தி இல்லாதவன் அப்படின்னு சொல்லிவிடுவார்கள். ஆனால் அதுக்கு பதிலாக தாவீதை போல நீங்க கொஞ்சம் தோல்வியை ஏற்று பாருங்க. நீங்க கொஞ்சம் தோல்வியை ஏற்று பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அதுதாங்க உண்மையிலேயே அது வெற்றிகரமாக அது முடிய ஆரம்பிக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியர் ஒருவர் இருந்தார். அவர் அடிக்கடிக்கு என்ன பண்ணுவார், திடீரென்று சொல்லி கோபம் படுகிற ஒரு நிலையை காண்பிப்பார். எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஏன் சொன்னா அவர் எப்பொழுதும் அமைதி உள்ளவர். ஆனா திடீரென்று சொல்லி கோபம் முகத்தினுடைய ஆவேசங்களை காட்ட ஆரம்பிப்பார். இதனால இருந்து அவருடன் சேர்ந்து பணிபுரிகிறவர் அடிக்கடிக்கு அவரை வெறுக்க ஆரம்பிப்பாங்க. பின்னாடி போய் குறை சொல்ல ஆரம்பிப்பாங்க. அவரை பற்றிய முழு விவரங்களை வெளியே போய் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அவர் சரியில்லை, அவர் அந்தரங்கத்தில் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு விவரங்களை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு நாள் அவர் பிரசங்கத்துல சொன்னார், நான் ஏன் அடிக்கடிக்கு சிலர்களை கோபம் படுத்தி பார்க்கிறேன் என்று சொன்னால், தற்சமத்துக்கு நான் அடைகிற தோல்வி, அந்த நேரத்தில் நான் அடைகிற தோல்வி, நான் அப்படி கோப முகத்தை காட்டுவதனால், எரிந்து பேசுவதனால், அப்பொழுது ஒரு நபரன் எனக்கு விரோதியாக மாற்றப்பட்டு விடுகிறார். அவர் என்னை குறித்து என்னெல்லாம் ஒரு இழிவை ஏற்படுத்துவார், அல்லாவிட்ட நஷ்டத்தை ஏற்படுத்துவார் என்பதெல்லாம் எனக்கு தெரியும். தெரிஞ்சுதான் நான் அப்படி செய்கிறேன். அப்படி சொல்லுவதனால் கர்த்தருடைய சமூகத்தில் மீண்டும் என்னை சீர்படுத்தி கொள்ள, ஒழுங்கான ஜெப வாழ்க்கை கடைபிடிக்க, ஐயோ எனக்கும் ஒரு சத்ரு ஆயிட்டானே அப்படின்னு சொல்லி ஒரு பயத்துடன் கர்த்தருடைய சன்னிதானத்துக்கு போக, அவன் போய் வெளியே போய் என்னை குறித்து அந்தரங்கத்தில் என்ன இருக்குன்னு சொல்ல போறானோ அவைகளை நான் சீர்படுத்தி கொள்ள எனக்கு வசதியா இருக்கும். ஏனவைதான் என்னை சுற்றிலும் நான் மிக பெரியவனாய் இருப்பதனால் என்னை சுற்றிலும் இருக்கிறவர்கள் எனக்கு அடங்கி போகிறார்கள். இது நிமித்தமாக நான் எதை செய்தாலும் ஐயா செய்வது எப்போதுமே சரியா இருக்கும், ஐயா செய்வது எப்போதுமே சரியா இருக்கும் அப்படி சொல்லுவதனால் என்னை திருத்திக் கொள்ள முடியாமல் போய்விடுகிறது. இது நிமித்தமாக தான் சில தோல்விகளை நான் எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு அவர் பிரசங்கத்துல சொன்னார். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இப்படிதான் தாவீது மன்னனுடைய வாழ்க்கையில் மெய்யாகவே தோல்வியை விரும்பி அவர் வாங்கிக்கிட்டார். தோல்வியை விரும்பி வாங்க காரணமே வெற்றி நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னு. நாம் சிலர்கள் மீது கோல் முட்டி விடுகிறோம், முறுமுறுத்து விடுகிறோம், சிலர் மீது பழி சாட்டி விடுகிறோம். அதெல்லாம் தற்காலிகமான வெற்றி. அப்போ பார்க்கிறவர்கள் உங்கள் பக்கமாக நின்று உங்களுக்கு என்ன செய்வார்கள், உதவி புரிகிறது போல உங்க பக்கம் பேசி விடுவார்கள். ஆனால் அது தற்காலிக வெற்றியாக இருக்கமே ஒழிய நிரந்தர வெற்றியாக மாறாது. தேவனுடைய ஆலோசனையை கேளுங்க, கர்த்தருடைய ஆலோசனைக்கு ஏற்றபடி நடக்க ஆரம்பிங்க. தோல்வியும் வெற்றியும் சமத்துவம் படுத்துங்க. எப்பொழுதும் வெற்றி அல்ல. உங்களுடைய கணவரும் உங்களுடைய பெற்றோர்களும் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய மனைவியும் எப்பொழுதும் அவங்க மீது நீங்கள் வெற்றி சிறக்க பண்ணுவது வாழ்க்கையை உடைச்சிக்கிறதுக்கு அது சமமாகிவிடும். அடிக்கடிக்கு தோல்வி அடைவது அது எவ்வளவோ வசதியாக இருக்கும். ஒரு முறை நானும் கூட சில எழுத்துகள் அங்கிருந்து தெரிகிறது, நான் தெளிவா படிச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் கூட இருக்கிறவங்களோ அது தப்பு, நீங்க படிச்சது தப்பு அப்படின்னாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஸ்பெல்லிங் உங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது, அவருடைய டைமிங்ஸ் உங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது, நான் தெளிவாக தான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னால் நான் ஒப்புக்கொள்ளவே இல்லை. அப்ப நான் உடனே நீங்க சொன்னால் எதுவுமே சரியா தான் இருக்கும், சரி விடுங்களே அப்படின்னு சொன்னேன். அவ்வளவு சீக்கிரமாக என் மீது நேசம் கொள்ளவோ அன்பு காட்டவோ பணிவாய் நாங்க இருந்த கூட்டம் பணிவா நடக்கவோ எங்களுக்கு ஏதுவாயிற்று. பின்பு கூட்டத்தில் இருந்தவர் கிட்ட போய் போர்டை பார்த்தார். அவர் திரும்பி வந்து சொன்னார், அவர் ஏற்கனவே சொன்னது தான் சரி, அவர் ஏற்கனவே ஜோயில் சொன்னாரு இப்படிதான் படிச்சிருக்கிறான் அப்படின்னு, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லும் போது மற்றவர்கள் எல்லோரும் ஏதோ கௌரவிக்கிறது போல என்னை பார்த்தார்கள். எப்படியோ தற்சமத்துக்கு வருகிற தோல்விய, அப்படியாப்பா நீ படிச்சிருக்கிறதான் ஒருவேளை சரியா இருக்கலாம் அப்படின்னு ஒப்புக்கொள்கிறதுல என்ன இருக்கிறது?
அப்படின்னு ஒத்துக்கிட்டு போகிறதுல என்ன இருக்கிறது? தற்செயலான நம்முடைய கூட்டாளி மத்தியில நம்ம தோல்வியை ஒப்புக்கொள்கிறதுனால் மேலும் அவர்கள் நம்மோடு கூட ஒட்டி கொள்வார்கள். மனைவி கிட்ட தோல்வியை ஒப்புக்கொள்கிறதுனால் மேலும் அவள் நேசிக்க ஆரம்பிப்பா. கணவரிடத்துல தோல்வியை நம்ம காண்பிக்க பொருட்டாக நடந்து கொள்வோம் என்றால் அவருக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். இப்படி தோல்விகள் நமக்கு மிக மிக அவசியம் படுகிறது. தாவீதை போல நீங்க தோல்வியை ஏத்துக்கணும். ஏன் கிறிஸ்துவ போல கூட நீங்க தோல்வியை ஏத்துக்கணும். கிறிஸ்து வெற்றி சிறக்க பண்ணணும் அப்படின்னு இருந்திருந்தா தன்னுடைய வாழ்க்கையின் கட்டத்தில் அவர் தோல் மீது கை போட்டு கூட அவரை பிடிக்க முடியாமல் போயிருக்கும். ஒரு முறை கெத்செமனே தோட்டத்தில் அப்படிதான் அவர் தோல் மீது கை போட்டு நசனாகிய இயேசுவை நாங்க தேடுறோம் அப்படின்னு சொல்லி பிடிக்க வந்தாங்க. நான் தான் அப்படின்னு சொன்னார். உடனே எல்லோரும் விழுந்து விட்டார்கள். ஏன் விழுந்து விட்டார்கள்? அதற்கு ஒரே காரணம், அவரை பிடிக்க முடியாது. அவர் மனசு வைத்திருந்தா தன்னுடைய வல்லமையை அவர் பயன்படுத்தி இருக்கலாம். இல்லை, அவர் என்ன பண்ணார்? தன் வல்லமையை அடுக்கி கொண்டார். தனக்கு இருக்கக்கூடிய தெய்வ சக்தியை அடுக்கி கொண்டார். அந்த தோல்விக்கு தன்னை ஒப்பு கொடுக்க முன் வந்தார். சிலுவையில் தானே அறியப்படணும், சரி ஓகே. வாரினால் தானே நான் அறியப்படணும், ஓகே. அதற்கும் ஓகே, எல்லாத்துக்கும் ஓகே ஓகே. அதாவது கிறிஸ்து கூட என்ன பண்ணாரு? அந்த தோல்வியை தானா விரும்பி ஏற்றுக்கொண்டார். ஒருவேளை அவர் வெறும் சக்தியை மட்டும் வெளிப்படுத்தி இருந்தா, உண்மையா சொல்றேன், கிறிஸ்துவ பார்க்கும் போதெல்லாம் பயம் வந்திருக்கும் நமக்கு. அவர் எல்லா இடங்களையும் சக்தியை மட்டும் பயன்படுத்தி, வல்லமையை மட்டும் பயன்படுத்தி அவர் தனது வாழ்க்கையின் குறிக்கோளை காட்டி இருந்திருந்தார், நம்ம நிச்சயமா அவரை பார்க்கும் போதெல்லாம் ஒரு பயம் வந்திருக்கும். அது வந்துட்டு நிச்சயமாக அது வேறு விதத்தில் அமைக்கப்பட்டிருக்காது. ஆனால் கிறிஸ்து விரும்பி தோல்வியை எடுத்துக்கொண்டதுனால் இப்பொழுது கிறிஸ்துவின் மீது பயம் அல்ல, அன்பு நமக்கு அதிகமாக காணப்படுகிறது. எடுத்துக்காட்டல் அதிகமாக காணப்படுகிறது. அமைதிக்குரிய அறிகுறி எது என்று சொல்லி நம்ம தெரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறோம். இப்படி அநேக விஷயங்கள் பேசலாம். இத்துடன் இந்த செய்தி முடிந்து விட்டது என்று நினைக்க வேண்டாம். இன்னும் 2 குறிப்பாவது நான் சொல்லி முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஏதோ ஒன்று பேசி முடிக்கலாம் அப்படின்னு பேசுவதற்குள்ள அரை மணி நேரத்தை நம்ம டச் பண்ணிடுறோம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இப்படி நம்முடைய வாழ்க்கையில் தோல்விகள் என்பது ஒரு அபசகுனம், தோல்விகள் என்பது உதவாதது, தோல்விகள் என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு வெட்கத்தை கொண்டு வரும், தோல்விகள் என்பது நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை கொண்டு வரும். அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம். அதெல்லாம் விளையாட்டு மைதானத்தில் வச்சுக்கங்க. ஆனா வாழ்க்கையில தோல்விகள் மிக அவசியம். வாழ்க்கையில தோல்வி இருந்தா தான் நல்லது. நான் ஒரு பாடல் ஒன்றை பாடுவதற்கு முன்னாடி சின்ன ஜெபம் பண்ணட்டுமா? அந்த ஜெபத்துல ஒப்புக்கிடுங்க. இதற்கு பிறகு இன்னும் 2 பாயிண்ட் நான் சொல்றேன். அதையும் நீங்க கவனிச்சு பாருங்க. வெற்றிக்கும் தோல்விக்கும் எப்படி சமத்துவம் இருக்குன்னு. வெறும் வெற்றி வந்தால் என்ன நடக்கும் அது கூட சொல்றேன் இல்லையா? கண்களை மூடுவாமா? பரலோக பிதாவே, இந்த பிள்ளைகளை கண்ணோக்கி பாரு. இவர்கள் மெய்யாகவே துவண்டு போயிருக்கிறார்கள், வேதனை அடைந்திருக்கிறார்கள். இவர்கள் மீது உமது அன்பின் கரத்தை இறங்க செய்து அமைதியின் ஆண்டவரே ஒரு பயணம் செய்யும்படியாக உதவி செய்யுங்க. தோல்வியோ வெற்றியோ ஆலோசனைகள் இருக்கும் போது எதிலையும் அஞ்ச மாட்டேன் என்கிற தைரியத்தை உண்டாக்குங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். நன்றியாலும்மை பாடி நல்லா என் சபையிலே வந்தோமை போற்றிடவே, உன்னாமம் பணிந்திட வந்தோமே நன்றி சொல்ல ஆண்டவர் தாழ்பணிந்து. நன்றியாலும்மை பாடி நல்லா என் சபையிலே வந்தோம் போற்றிடவே, உன்னாமம் பணிந்திட வந்தோமே நன்றி சொல்ல ஆண்டவர் தாழ்பணிந்து. முழு மனதுடனே நன்றி பாடி இயேசுவை போற்றுகின்றோ, கரையில் அன்பான் பாட்கள் பாடி இயேசுவை புகழுகின்றோ.
நன்றியாலும்மை பாடி நல்லாயன் சபையிலே வந்தோமை போற்றிடவே உன்னாமம் பணிந்திட வந்தோமே நன்றி சொல்ல ஆண்டவர் தாழ் பணிந்து துயருவோர் பேறு பெற்றோர் ஆறுதல் பெறுவாரே பொறுமையுள்ளோர் பேறு பெற்றோர் உரிமையை அடைவாரே துயருவோர் பேறு பெற்றோர் ஆறுதல் பெறுவாரே பொறுமையுள்ளோர் பேறு பெற்றோர் உரிமையை அடைவாரே நீதியை நிலைநாட்டர் வெற்றி கொண்டோ இறைவனை காண்பாரே என்றும் ஒழிந்த ஆண்டவரை உம்மை பாடுகின்றோம் போற்றுகின்றோம் புகழுகின்றோம் வாழ்த்துகின்றோம் உம்மை வணங்குகின்றோம் போற்றுகின்றோம் புகழுகின்றோம் வாழ்த்துகின்றோம் உம்மை வணங்குகின்றோம் நன்றியால் உம்மை பாடி நல்லாயன் சபையிலே வந்தோமை போற்றிடவே உன்னாமம் பணிந்திட வந்தோமே நன்றி சொல்ல ஆண்டவர் தாழ் பணிந்து இரக்கங்கொண்டோர் பேறு பெற்றோர் இரக்கம் பெறுவாரே தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர் இறைவனை காண்பாரே இரக்கங்கொண்டோர் பேறு பெற்றோர் இரக்கம் பெறுவாரே தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர் இறைவனை காண்பாரே நீதியின் பொருட்டு துன்பம் பொறுவோர் விண்ணரசை அடைவாரே என்றும் ஒழிந்த ஆண்டவரை உம்மை பாடுகின்றோம் போற்றுகின்றோம் புகழுகின்றோம் வாழ்த்துகின்றோம் உம்மை வணங்குகின்றோம் போற்றுகின்றோம் புகழுகின்றோம் வாழ்த்துகின்றோம் உம்மை வணங்குகின்றோம் நன்றியால் உம்மை பாடி நல்லாயன் சபையிலே வந்தோம் போற்றிடவே உன்னாமம் பணிந்திட வந்தோமே நன்றி சொல்ல ஆண்டவர் தாழ் பணிந்து முழு மனதுடனே நன்றி பாடி இயேசுவை போற்றுகின்றோம் கரையில் அன்பால் பாட்கள் பாடி இயேசுவை புகழுகின்றோம் நன்றியால் உம்மை பாடி நல்லாயன் சபையிலே வந்தோமை போற்றிடமே உன்னாமம் பணிந்திட வந்தோமே நன்றி சொல்ல ஆண்டவர் தாழ் பணிந்து
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இப்படியாக நீங்கள் கேட்ட இந்த சத்திய வெளிப்பாடை போல பல ஆயிர வருடங்களாக பேசப்படாத சத்திய வெளிப்பாடுகளை நம் ஊழியர் F. ஜோயல் டேவிட் அவர்கள் பேசியுள்ளார். நமது சகோதரரும் நமது ஊழியருமாகிய F. ஜோயல் டேவிட் அவர்கள் பேசி வரும் ஒவ்வொரு சத்திய வெளிப்பாடுகளும் நாம் தேவனை கிட்டி சேரும்படியாக, சத்தியத்தில் வளரும்படியாக மற்றும் அநேக ரகசியங்களை தெரிந்து கொண்டோம் என்று நாம் எல்லோரும் அறிந்திருக்கிற விஷயமே. நம் அனைவரையும் தேவனை தரிசிக்கத்தக்கதாகவும் கர்த்தருடைய அருகில் கிட்டி சேரத்தக்கதாகவும் அளவற்ற தேவ ரகசியங்களை வெளிப்படுத்தக்கூடியவை என்பதை நாம் அனைவரும் அறிந்த விஷயமே. இது மட்டுமல்லாமல் அநேக தேசங்களில் இருக்கிற தேவ மக்கள் நம் சத்திய வெளிப்பாடை கேட்ட மூலியமாக நம் வாட்ஸ்அப், நம் FM மற்றும் CD மற்றும் யூடியூப் மூலியமாக பயன்படுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றும் ஆங்கிலம், மலாய், சிங்களம், டச், நெதர்லாந்து, போர்ச்சுகீஸ் போன்ற மொழிகளுக்கு சம்பந்தப்பட்ட திருச்சபைகளில் பயன்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மற்றும் நம் ஊழியர் பேசியிருக்கிற சில செய்திகள் 582 மணி நேரமும், இன்னும் சில செய்திகள் 583 மணி நேரமும், இன்னும் சில செய்திகள் 980 மணி நேரமும், இன்னும் சில செய்திகள் 1760 மணி நேரமும், இன்னும் வேறு செய்திகள் 1500 மணி நேரமும், மொத்தமாக 5412 மணி நேரம் தக்கதாக செய்திகள் உள்ளது. அது மட்டுமல்லாமல் இத்துடன் 30,000 மணி நேரம் கொண்ட மிக பிரம்மாண்டமான சத்திய வெளிப்பாடுகளும் உள்ளது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த செய்திகள் கேட்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகள் நம் சந்தாதார் மூலியமாக நீங்கள் கேட்டு பயன் அடைந்து கொள்ளலாம். சந்தாதாரர் பகுதி என்பது தினமும் அரை மணி நேரம் கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாகும். இந்த அரை மணி நேரம் செய்தியானது பல சத்திய வெளிப்பாடு புத்தகங்களுக்கு ஈடாக அவர் இந்த ஒரு அரை மணி நேரத்திலேயே எங்களுக்கு அவர் செய்தியை கொடுத்து விடுகிறார். நமது கிறிஸ்து உரைத்த வாக்கின் வர்ணமாக யோவான் 8:32 சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் மற்றும் 1 தீமோத்தேயு 2:4 படி எல்லா மனுஷர்கள் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவில் வளரவும் தேவன் சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்ற வாக்கின்படி இன்றும் நமது ஜாட் மினிஸ்ட்ரி அயராமல் உழைத்து வருகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் இந்த சந்தாதார பகுதியில் நீங்களும் சேர்ந்து எங்களைப் போல சத்திய வெளிப்பாட்டை அறிகின்ற அறிவில் நீங்களும் வளரும் படிக்க, இந்த சந்தாதார பகுதியில் இணைந்து கொள்ளும் படிக்க உங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். வாருங்கள், நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் வாட்ஸ்அப்லோ, டெலிகிராம்லோ அல்லது வேற ஒரு சோசியல் மீடியா மூலியமாகவோ உங்களுக்கு மட்டுமே அனுப்பி கொடுக்கின்ற செய்திகளை நீங்கள் கேட்டு சத்தியத்தில் வழிநடந்து வருவது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாய் உள்ளது. ஆனால் நீங்கள் ஒரு முறை அல்ல, ஒவ்வொரு செய்திகளையும் நீங்கள் யூடியூபுக்கு சென்று லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் லைக் பண்ண வேண்டும். யூடியூபில் சென்று லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனவே பிரியமானவர்களே, இது போன்ற சத்திய வெளிப்பாடுகளை தினந்தோறும் கேட்க விருப்பம் உள்ளவர்கள் இன்றைய சந்தாதாரர் பகுதியில் இணைய நம்பர் 098805100712 மற்றும் 6360697395. ஆர்வமுடன் சத்தியத்தை கேட்கும் உங்கள் அனைவரையும் சத்தியபரனாகிய கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.